திருவர் படத்துல ஒரு பியூட்டிஃபுல்லான சீன் ஒன்று இருக்கும். உன்னோடு நான் இருந்த ஒவ்வொரு மணித்துளியும் மரணப்படுக்கையில மறக்காது கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு படத்துல ஒரு 6-7 லைன் தான் அந்த பொயட்ரி வரும். பட் வைரமுத்து அவரோட கவிதை தொகுப்புல கிட்டத்தட்ட 4 பேஜுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த பொயட்ரி எழுதியிருப்பாரு. அந்த கவிதை என்னன்னா, உன்னோடு நான் இருந்த ஒவ்வொரு மணித்துளியும் மரணப்படுக்கையிலும் மறக்காது கண்மணியே, இன்று நினைத்தாலும் இதயம் தவிக்கிறது, அந்த நினைவுகளின் அலைவந்து அடிக்கிறது. 90 நிமிடங்கள் தொட்டணைத்த காலம்தான் 800 ஆண்டுகளா இதயத்தில் கணக்குதடி. பார்வையிலே சில நிமிடம், பயத்தோடு சில நிமிடம், கட்டி அணைத்தபடி கண்ணீரில் சில நிமிடம், எத்தனையோ ஆண்டுகளின் இடைவெளியை இறுக்கி குறைக்கின்ற எத்தனத்தில் சில நிமிடம், கண்ணோடும் மூக்கோடும் கண்ண கதுப்போடும் அடையாளம் காணும் ஆனந்தம் சில நிமிடம். இந்த விழிதானே இன்னுயிரை தின்ற விழி, இந்த முகம்தானே என் கனவில் தோன்றும் முகம், இந்த கரம் தானே எட்டாமல் போன கரம், இந்த விரல் தானே இல்லை என்று போன விரல், இந்த குழல் தானே இதயத்தை இழுத்த குழல், இந்த எழில் தானே இணை எழுத வைத்த எழில், ஒவ்வொன்றாய் தொட்டு உயிர் வீங்க முத்தமிட்டு செவ்வாயின் ஓரம் வர சிதறியதே என்னாகும். 4 நூற்றாண்டு காணாமல் போயிருந்து பால் ஊற்ற வந்திருக்கும் பௌர்ணமியே பௌர்ணமியே, கற்றை குழல் கடந்து காதோரம் இறங்கி வரும் ஒற்றை நரையோடு ஊஞ்சலாட தோன்றியது. பேசாமல் போன பெருங்காதல் அத்தனையும் கூசாத வார்த்தைகளால் கொட்டிவிடத் தோன்றியது. நில்லென்று சொல்லும் நீலமணி கண்ணுக்குள் சில்லென்று குதித்து செத்துவிடத் தோன்றியது. கண்கள் துடித்ததிலே காதல் தெரிந்ததடி, கைகள் நடுங்கியதில் காமம் புரிந்ததடி. காதலை தண்டிக்க காலம் பிரித்ததடி, காலத்தை தண்டிப்போம் கண்ணை வளைந்து கொடு. எது நியாயம் எது பாவம் இருவருக்கும் தோன்றவில்லை. அது இரவா அது பகலா அது பற்றி அறியவில்லை. யார் தொடங்க யார் முடிக்க ஒரு வழியும் தோன்றவில்லை. இருவருமே தொடங்கிவிட்டோம் இதுவரைக்கும் கேள்வி இல்லை. அச்சம் கலைந்தேன் ஆசையினை நீ அணிந்தாய், ஆடை கலைந்தேன் நாணத்தை நீ அணிந்தாய். 25 ஆண்டுகளாய் இறந்து போன வசந்தங்கள் பொசுக்கென்று கட்டில் மேல் பூத்தெழுந்து விட்டதடி. கண்ட திருக்கோலம் கனவாக மறைந்தாலும் கடைசியிலே அழுத கண்ணீர் கையில் எனும் ஒட்டுதடி. உன்னோடு நான் இருந்த ஒவ்வொரு மணித்துளியும் மரணப்படுக்கையிலும் மறக்காது கண்மணியே, உன்னோடு நான் இருந்த ஒவ்வொரு மணித்துளியும் மரணப்படுக்கையிலும் மறக்காது கண்மணி.